நாங்கள் இன்னைக்கு சிங்கராய ரெயின் ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இது நாங்கள் ஒரு கனநாளைக்கு எடுத்த முடிவை இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். பார்ப்போம். இப்பொழுது எல்லாரும் சிறந்த இதோட இருக்கிறோம். சிங்கத்துக்கு சாப்பிட போயிடும். ரைட், ஓகே. சிங்கம் போகுது என்று அளவு பிரச்சனை. ரைட், ஓகே. இப்போ நாங்கள் கன வருஷத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு சிங்கராய ஃபாரஸ்ட்டுக்கு வந்த பற்றி உங்கள் கருத்து? அட்டைக்கு பயமா? ரைட், ஓகே. ஒன்மண்ணு பற்றி உங்களுக்கு கருத்து? அட்டை பயமா இருக்கு. வேற நல்லா இருக்கு. சிங்கராய ஃபாரஸ்ட் நீங்கள் சொல்லுங்கள், என்ன உங்களோட முடிவு? சிங்கராய ஃபாரஸ்ட் வந்து பயங்கர அட்வென்ச்சருக்காக ஒரு நாங்கள் வந்து அட்வென்ச்சரை நோக்கி ஃபன் ட்ரிப். இட்ஸ் அன் அட்வென்ச்சரஸ் ட்ரிப். ஓகே. கருத்து என்னன்னா அட்டை அடிக்க கூடாது. அனைவரும் இந்த ஓடுதலுக்கு நீங்கள் சொல்லுங்க. சிங்கராய ஃபாரஸ்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒன்று நினைக்கல. ஓகே. ஒழுங்கா போய் சாங்க வந்தா சரி. ஓகே. நீங்கள் அமைதியாக நினைக்கிறீங்க, சொல்லுங்க. சிங்கராய இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டு வந்து சொல்றேன். நீங்க சொல்லுங்கம்மா. நீங்கள் அந்த அந்த எந்த மலைக்கு நாங்கள் சிவனொலி பாத மலைக்கு அம்மா வந்து பறந்து போனதா, இதை பற்றி நினைக்கிறீங்க நீங்க? சொல்லுங்க. நடந்து அட்டே பயமே இருக்கா? ரைட், சொல்லுங்க. உங்களோட வந்த நோக்கம் என்ன? என்னை விட ஒரு அழகான குரங்கு இந்த காட்டில் இருக்கின்றதான்னு பார்ப்பேன். வேற அவ்வளோதான். நீங்க என்ன சொல்லுங்க? எமோஷனல் டேமேஜ் இதில் நாங்கள் காட்டுக்கு வச்சு பார்த்துக்கொள்வோம். நீங்கள் வஸ்துக்களை சத்தியெல்லாம் எடுத்து போராடி வந்துருக்கீங்க சிங்கராய ஃபாரஸ்ட்டை பார்க்கறதுக்கு. என்ன நினைக்கிறீங்க? ஒன்றுமே இல்லை சொல்வதுக்கு. ஓகே, சொல்கிறேன். இப்போ வந்து பஸ்ஸால் இறங்கினா ஒரு குஜாலாக இருக்கணும். காட்டுக்கு போன அப்புறம் தெரிய போகுது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. சரியா? உண்மையை சொல்ல போனால் இங்கே பார்த்தீங்களா இருந்தால் இங்கே வந்து கவரேஜ் வந்து சூப்பராக இல்லை. உங்களுக்கு தெரியும், இங்கே வேறுங்க மேலே நோ நெட்வொர்க். இந்தா நாங்கள் உள்ள ஆனால் மழை பெய்ய வலிக்கிட்டது. ஸோ நாங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறோம். அதர்வைஸ் வேறு நீங்கள் சொல்லுங்கள். சிங்கராயபுரத்துக்கு போக வலிக்கிறனால மழை வந்து குழம்பிட்டு என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறது? மழை கொஞ்சம் குறைஞ்சா ரைட், ஓகே. இப்போ நாங்கள் வந்தது வந்து சிங்கராய ஃபாரஸ்ட் வந்து ஒரு இறுதி பகுதிக்கு தான் வந்து நாங்கள் அதை பற்றிய விளக்கம் லகிதனவர்கள் சொல்லுவேன். லகிதனவர்கள் நீங்கள் வாங்க. இது வந்து சிங்கராய ஃபாரஸ்ட் எந்த பகுதியை நீங்கள் மையப்படுத்தியிருக்க பின்பகுதியை சொல்லுங்கள். இது சிங்கராய ஃபாரஸ்டினுடைய நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கராய ஃபாரஸ்டினுடைய பின்பகுதியில் வந்து இருக்கிறோம். அதாவது நாங்கள் போய் இருக்கிறது வந்து என்ன பகுதி? சிங்கராய அதனுடைய பின்பகுதி என்ட்ரன்ஸ் பகுதியில் வந்து நாங்கள் நிற்கிறோம். ஓகே. முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான என்ட்ரன்ஸ் பகுதிகள் 3 என்ட்ரன்ஸ் பகுதிகள் இருக்கு. 3ஆவது என்ட்ரன்ஸ் பகுதி வந்து நாங்கள் அடுத்தது வந்து டெனியா, அடுத்தது வந்து டெனியா. அந்த 3 ஆளை நாங்கள் போவோம். நாங்கள் போகிறது பின்பகுதியில் ஒரு முறை இப்போ கேர்ள்ஸோட வந்தவரையே நாங்கள் இலகுவான பாதையை தெரிவு செய்திருக்கிறோம். ஏன்னா அவர்களுக்கு அந்த நலன் கருதி, பாதுகாப்பு நலன் கருதி, தேவை கருதி நாங்கள் இதை செய்திருக்காங்க. சிங்கராய ஃபாரஸ்ட் இது வனத்து ஃபாரஸ்ட்ல அனிமல்ஸ் இருக்கும். ஸோ அனிமல்ஸ் கம் மழை கம். ஓகே. பார்த்தீங்களா டூரிஸ்ட் கணக்கு பேர் எல்லாம் இங்கே வந்திருக்கீங்கன்னா கணக்கு பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த மலையால். இது ஒரு பரந்த காடு. உண்மையிலேயே இது ஒரு சிறந்த ஒரு பயணமாக அமையும். சுரேன் அவர்கள் நான் சொல்லுங்க, என்னத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள்? மழை விடுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கார். மழை விட்டதும் சட்டனை புறப்படுவார் சங்குமித்தை. ஓகே. அடுத்தது அஜயன், நீங்க சொல்லுங்க, உங்க இந்த ட்ரிப் எப்படி இருக்கு? நடக்க வச்சு சாவிச்சாங்க. அதாவது முக்கியம் உப்பண்டு வந்து உக்கள் ஓட்டு போவாங்க. உக்களுக்கு ஒரு காடை வளர்க்கலாம். அவர் என்ன சொல்லுவாருன்னா சிங்கராயவனை காட்டை விட உக்கல் காடு தான் மிகப்பெரிய காடாக இருக்கிறது. சரி, இவரான எங்களுடைய உள்ள நுழைவாயிலுக்குள் நுழைய போகிறோம். இது அனைவரும் தயாராகி உள்ளனர். ரைட், வாருங்கள். ரைட், ஓகே. நீங்கள் சொல்லுங்கள் சிங்கராய ஃபாரஸ்ட் பற்றி உங்களோட கருத்து. I am the guide of this group. I am captain commander. ஓகே. மழை பெய்வதனால் மழை பெய்யறதன் காரணமாக இது வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையாக சற்று கடினமாகத்தான் அமையும். பார்ப்போம். சற்று கடினமாக உணர்வினம் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். இதோ வெயில்கள்
அனைவரும் இப்பொழுது சந்தோஷமாக போகிறார்கள். ஆனால் இறுதியில் என்ன நடக்கப் போகுது என்று தெரியவில்லை. பாருங்கள், இதோ வேறு போகிறோம். ஓகே, ஓ சொல்லி இது ஒரு நீர்வீழ்ச்சி. ஐயோ மழகாக உள்ளது. காடு கூட்டி கொண்டு போறாங்களா ஐயா? காட்டுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. பேய் இருக்கின்றானுங்க, பைத்தியக்காரங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, பயந்தாங்குழி. அது போக 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க. கலப்பயணம் எப்படியோ தற்பொழுது ஒரு 100 மீட்டர் வந்திருப்பீங்க. எவ்வாறு உணர்கிறீர்கள்? நீங்கள் இது வரைக்கும் 100 மீட்டர் இடி வந்து ஒரு ஊக்கலும் போடாதுக்காக தான் சந்தோஷமா இருக்கிறேன். சரி, ஓகே. அவன் திருப்பி வராதுன்னு சந்தோஷம். ஓ நீ பின்ன கவன் நான் போகிறேன். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்க்குறேன். அனைவரும் ஏறுவதற்கு கொஞ்சம் கடினப்படுகிறார்கள். இதோ ஜீவபிரியன் அவர்கள் பெறுகிறார். பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறோம் என்று. போன மிகவும் ஒரு பரந்த ஃபாரஸ்ட். அனைவரும் ஏறிக்கொண்டிருக்கின்றனர். மைரா, உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வேணும் என்றால் சொல்லலாம், நான் உங்களை அழைத்து செல்வேன். ஓகே, கஷ்டமாக இருக்கிறேன் இல்லை தானே? ரைட். வேறுங்க இன்னும் ஒரு பிறந்த நாள் வழி நடத்துகிறார் அவங்க. அவனு சொன்னார் அவர். ஏய் மைரா பிக்கப் பண்ணு, நான் வருவேன். கஷ்டமான தருணத்தில் வருவேன். இப்போ ஓகே நடக்குதானே? வரணும். ரைட், நான் போகிறேன். அவன் விளங்கப்படுத்துறான்டா. வரேன். ஐயோ லக்ஷனா இப்போ தனியே போயிடுமோ? இந்த சைட்டாளர் இருக்கும் அங்கே சைட்டாளர் அதால் இருக்கும். அந்த சைட்டாளரும் அது இவ்வளோ ஒரு ரம்மியமான பிரதேசம். ஐயோ கேளுங்க. என்னமா உணர்வு? கொஞ்சம் தூரம் வந்துருக்கீங்க. கொஞ்சம் தூரம் வந்தால் நல்லா தான் இருக்கு. நீ போக போக வர இடங்களை பார்ப்போம். நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தது கலைக்குது. சங்க உங்களோட அர்த்தம் என்ன சொல்ல விரும்புவது? விட்டுக்கிட்டேன் இங்கிலீஷ். நான் பார்க்கணும். இப்போ பிறகு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டை வந்து படிக்குது. அப்போ எங்களோட லைன் கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டுது. அதை பார்ப்போம். கொஞ்சம் ஓடித்தான் இதை பிடிக்க போகிறேன். வாங்க ஓடியா ரெடியா ரெடியா ஓடியா ரைட் ஓடுங்க வாங்க. அது ரைட் ஓகேயா ரெடியா வாங்க ஓடிடும் ஓடிவாங்க. உங்களுக்கு லைனை விட்டு விட்டோம். அதான் ஓடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. இதோ ஓடுகிறேன். இன்று மழை பெய்வதன் காரணமாக அட்டைகள் வந்து அதிகம் காணப்படுவதனால் இது அட்டை வந்து அனைவரையும் கடித்த வண்ணம் உள்ளது. இதை நான் வீடியோ எடுத்த வண்ணம் போதேன். பார்ப்போம்.
விழுந்துட்டு போ இந்த விழுந்துட்டு என்ன பாத்தீங்கன்னா இதோ இதான் அட்டை இதான் கடிக்குது மிகவும் ஒரு ஒன்றுமில்லை எல்லாம் மனசுல தைரியத்தோட இருந்தீங்கன்னா சரிவா இதோ இதோ அனைவரையும் அட்டை கடித்த வண்ணம் உள்ளது நான் அதை வீடியோ எடுத்த வண்ணம் உள்ளேன் இதோ ஒண்ணுமில்லை நட ரைட் அவர் வேற பிடிப்போம் நாங்க சாப்பிடுவோம் ஆனா பாதுரா போங்க நீக்காங்க எடுத்து அட்டியோட தூக்கி எறிஞ்சு பாருங்கடா காலை உதறி நடங்க அப்படி இப்படி அடிச்சுங்கட காலை தூக்கிறேன் மயுவாங்க வா மயுவா கையப்படி ஓடியா கிடையாது ஓடியா நீ வா அது ஒன்றும் இல்லை காதை உதறி தெரியுங்களா விளங்கிட டேய் நான் எல்லாரும் பார்த்துட்டு வரேன் போ உங்களுக்கு ஏதோ வீடியோ எடுக்காட்டி இங்கே பயப்பட மாட்டீங்க ரைட் இல்லை வா உதறி வா அட்டை கடிக்கும் நீ அங்கே போனால் பாம்பு கடிப்பதற்கான வேற சந்தர்ப்பங்கள் உள்ளது இதை நிற்கிறாங்க உதறி கொண்டு இல்லைங்க அசஞ்சோண்டு இல்லைங்க ஸ்பைடரா ஏதோ சிலந்தியை காட்டியிருக்காரு எவ்வளோ ஒன்றுமே இல்லை மெதுவாக போங்க காலை தட்டி கொண்டு போங்க ஒன்றுமில்லை போ சரி சப்பதை கைகவன எனக்கு பயமா தான் அபி எவ்வளவு விசாம ஒண்ணும் இல்லை ரைட் வா ஜீவா வா உதறி நடந்தீங்கன்னா சரி காலை இப்படி வருங்க அவங்க ஏன் நம்ம ரைடு நிப்பாட்டி வச்சுக்கோம்பா மயூரா அங்கே போட்டுக்க சொல்லுங்க அட்டை 4-5 உள்ளுக்க போட்டு ஆனால் கடிக்கல ஓகே நாட் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை மயூர் சிரிக்க ஒன்று வளரக்கூடாது அடி வாங்க போகிறேன் அட்டை ஒரு பிரச்சனை ஒன்றுமே இல்லை ஓகே இது அது சரி நீங்கள் சொல்லுங்க சரி எல்லாரும் கல்ல பாக்கணும் காட்டுத்தான் பார்க்க கூப்பிட்டது உங்க எல்லாரையும் வாங்க வாங்க இப்போ ஒரு அட்டையை காட்டுங்க நான் உங்களை எல்லாருக்கும் காணொலி மூலம் பார்த்துட்டு அந்த அட்டை காட்டி போகிறேன் இப்போ ஒரு அட்டையும் நான் எனக்கு அடிக்கல எனக்கு அட்டையை கடிக்க விட்டா லைவாக நான்
நல்லா இருக்கு நல்லா இருக்குது இது நல்லா இருக்கு உங்களுக்காக நான் லைனா ஒரு அட்டையில கடி வாங்க போறேன். மைரா சோடா எல்லாம் சொல்லுங்க மைரா எப்படி இருக்கு இப்ப சொல்லுங்க. ஜீவா நீங்க சொல்லுங்க உங்க கருத்து பேட்டி. பயமா இருக்கா? என்ன கலைக்குது? இட்ஸ் அட்வென்ச்சர். லைனர் எனக்கு போட்டு வருது வருதா அதான் எனக்கு வேறு அட்டை சட்டம் ஓகே ஓகே பதிரவண்ணா ஓகே மேட்ச் போவானே மயோ கொஞ்சம் முன்னே பாஸ்டா போறேன் ரயில்கிட்ட போறேன் என்னோட அட்டைகள் கழித்த வண்ணம் உள்ளது. நான் இனி எடுத்த வண்ணம் இல்லையே அட்டைகள் கழித்த வண்ணம் உள்ளது. இதுக்கு அட்டை கடிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட பார்த்து வாங்க. நிறைய வந்து ஜீவா நல்ல வடிவா ஜீன்ஸ் சோர்ஸோட வந்துட்டேன் அட்டையில வட்டி கிஃப்ட் வாங்குறதுக்கு. ஓகே ஓகே மறுபடி அவர் ஓட வைக்கிறார். சரி ஓகே வெட்டினா 6 ஓகே 5 வெட்டினா கொஞ்சம் மூவன் ஆகும். இது முதல் ஈரவளைய காடன்றோடைய அதிகம் மழை பெய்ந்தவனம் உள்ளது. ஒன்றும் இல்லையா ஓடு என்ன வீடியோ எடுத்து எல்லாம் எடுக்கணும் அடிக்க நீ போ என்ஜாயே பண்ணிடலாம். நான் எழுதி வைக்கிறேன் எத்தனை வட்டி தான் எத்தனை எண்ணில இருந்தேன். எப்படி ஃபீல் பண்ணீங்க சொல்லுங்க மயூர். நல்லா இருக்கா? வீடு வழியே அட்டையா பயப்படுங்க. இது ஒரு உண்மையான அட்டை ரத்தம் பிடிச்ச அட்டை ரொம்ப பயப்படுங்க. இது வேறு முன்னுக்கு சங்கவியம் நியமியத்தை பார்த்துட்டு வரேன். அட்டைக்கு தான் அவர் பயன் சொல்றாரு. பரவாயில்ல எவ்ரிதிங் கோயிங் டு குட். நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. பார்க்கும் உங்களுக்கு சொல்லுங்க அனுபவம் எப்படி இருக்கு? சொல்லுங்க உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்கு? அட்டை கடிக்கலையா? எங்க இருந்து ஓட்டை உங்களுக்கு என்ன நல்லா இருக்குது. பட் என்ன பார்க்க நான் தெரியல. அதுதான் அட்டை தான் சூப்பர். நான் இது வரைக்கும் ஒரு அட்டையும் கடி வாங்கியல. காரணம் பிரியாணி போடாது உட்க என்னவென்று சொல்வது. ஓகே say some word. How do you feel? Nice. And yours? Super. I feel great. I feel how many? Great. How many? My statistics are now 5:10. Okay it's okay. Guys
இங்கே நான் சொல்லிட்டே கிடங்க இந்தாங்க இல்லை வேறு இருக்கா இல்லைன்னா 11:45 உள்ள வந்து ஒரு 10 மணிக்கு வரை ஒழிக்கிட்டாங்க. ஆனால் எல்லாருக்கும் சவுகாரம் பிரட்டி கொண்டு இப்போ சவுக்காரம் வந்து பிரட்டுறோம். என்னன்னு சொன்னால் அட்டை வந்து சப்பாத்தில் வேறான்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே இந்த சவுக்காரத்தை நாங்கள் வந்து இதை பூசுகிறோம். இது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. இங்கே வனஜீவ ராசிகளின் மூலமாக நடத்தப்பட்டது. மற்றும் வேறு சொல்ல விரும்புவதால் அனைவரும் சொல்ல விரும்புவோம் என்னவென்றால் இந்த இயல்பை பற்றியே இவர் விளக்க போறார். அஜி அவர்கள் தனது கையில் கடிக்கவில்லை. எப்படி மச்சான் டெமோ காட்டுறமா டெமோ காட்டுறேன். இந்த அட்டை ஒன்றும் செய்யாது. இந்த இவர் தான் இந்த பேர் இந்த அட்டையில இயல்பு வந்து ஆக்கணும். ரத்தத்தை உறிஞ்சிடா. இந்த ரத்தத்தை உறிஞ்சுது அவட்ட. இதோ உறிஞ்சலடா. அது இடம் தேடுது. நல்ல இடத்தை பிடிச்சி நாம இந்த உறிஞ்சு வலிக்கிட்டு இந்த விளங்குதா இதுதான் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ரத்தத்தை உறிஞ்சி அவருக்கு தேவையான இதை எடுத்து உறிஞ்சலடா. என்ன நல்ல இடம் கொண்டு பாக்குது. என்ன குத்தையில கை உப்பு சத்தியமா கடுப்பாங்களே கத்திரிக்கொள்ளாங்க. அட்டை குஞ்சிடாது சத்தியமா கடுப்பாங்களே கத்திரிக்கொள்ளாங்க. ஐயா நான் எல்லாம் நகைச்சுவையா தெரியா இப்படி கொண்டு இப்படி பாரு ஃபீல் பண்ணுங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இது? ரைட் நீங்கள் சொல்லுங்கள் சார். எல்லாம் கனவுரம் போயிட்டாங்க. போங்க கரணம் தப்பினால் மேலே நான் வருவாங்க. ஓகே அப்படி தள்ளி ஹாய் டூட்ஸ். யூடியூப் சேனல் பேர் என்ன? இது வந்து அங்கே வாங்க அதில் வாங்க. தண்ணி சதுப்பு நிலமாக இருக்கு. அதை விட இதோ தத்துவம் கதைக்கிறான் சிலேபி. சதுப்பு நிலம் என்ன தெரியுமா? தெரியா என்ன தாக தொடங்குகிறது உங்களது பயணம்? நீங்க எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ஃபீல் பண்ணுங்க. கட்டை கடிச்சதா? எனக்கு ஒன்றும் கடிக்கல இது வரைக்கும். எனக்கு கொஞ்சம் ஃபீவரா இருக்கு. பட் மழை தானே பயமா கிடக்கு. கிடக்குறதானே ஓகே. காடுன்ற வழியா அதிக ஈரத்தன்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் போடுறேன் கொஞ்சம் தரும். சரிதானே? பாய். ஹாய் காய்ஸ். ஓ ஹாய் ஜது. ஃபுல்லாக ப்ளோக் ஆகுது. உள்ளுக்கு நாங்கள் வந்துட்டோம். சரியா? இந்த மயூரா இப்போ அட்டைக்கு அழுது கொண்டு வந்தது. இப்போ சிரிக்கிறா. ரைட்டு சாங்க உங்களது மெனக்கருத்தை சொல்லுங்க. அட்டையை பார்த்து கதறி சொல்லுங்க. அப்போ என்ன செய்தீர்கள்? அப்போ என்ன நீங்கள்? அட்டையை கலைச்சு வாமாவா? ஓகே லைட் எறிஞ்சு வாங்க. நீங்கள் கணக்கு அட்டையை வெட்டி எறிஞ்சதா கண்டோம். என்ன அது கதையை பற்றி சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரியான அடர்ந்த காட்டு பகுதிகளில் இப்போ சிங்கப்பூருக்கு நாங்கள் ஒரு சிறிய இடைவெளி நடத்தினாங்க. நாங்கள் மட்டும் மணி சாப்பிட்றோம். என்ன சொன்னால் அட்டை கடிச்ச பெண்களை பாதுகாப்பு கருதி வீடியோ எடுத்த காரணமாக அது ஒரு மணி சாப்பிட்டு வீடியோ எடுக்கணும். இப்பொழுது சுரியனிப்பது எங்கே கண்டோம் பதவி தன்னை விட்டுட்டு மணி சாப்பிட்றோம்ண்டு உனக்கு மயு போய்கொண்டு மயு வேறு வேணா ஆபத்துனா நீ பெண் பக்கத்தில். இப்போ சுரேனை விட்டுட்டு நான் மணி சாப்பிட்றது நினைச்சு பதறுவாங்க.
ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் பாட்டு போட்டு நாங்கள் நிறைய சொல்லிட்டோம் அந்த பாட்டை ஒப் பண்ண சொல்லி. இதுக்கு காரணம் வந்து எங்கள்கிட்ட லைடர் தான். சொல்லு சொல்லு. பாட்டை போட்டால் தான் செம்ம வைப்பாக இருக்கும். இதில் வந்து டென்ஷனாக மாட்டேன் நினச்சி பாட்டை போட்டேன். கடைசியில் அதுவே கேவலமாக. ஓகே நான் பாருங்க இப்போ இந்த மயூரா விட்டுட்டு வந்தால் ஃபீல் பண்ணுவா ஒரு தனியாக வரணும்னு சொல்லி. இப்போ காட்டுக்குள்ள வந்து ஒரு ஆஃப்டர் 30 நிமிஷத்துக்கு பிறகு பதிவு செய்கிற காணொலி இது. சரியான ஒரு மலையும் மேடுமான பகுதியாக இருக்குது. ஒன் வே மாதிரி தான் கிட்டத்தட்ட. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படணும் ஏறுறதுக்கு. அட்டை கடிதான் மிகவும் கடினமாக இருக்கீங்க. குத்தனை பாதையாக இருக்குது. இந்த குத்தனை பாதையால் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதோ இப்போ வந்து சரிதானே ஒட்டி அடிப்பாரு. இந்த காலில் ஏதோ கிடக்கு பேர் போய்கிட்டு பாதை மாறிடுங்க. முடிஞ்சு சரியான அதிகமான பாதையாக இருக்கு. இல்லை நீங்கள் போங்க, நான் தான் பாருங்க. நான் கொஞ்சம் பின்னு பாரு. இது கொஞ்சம் முன்னுக்கு போகலாம். வேற மையோ என் கூப்பிட்டு தனியா இவ்வளவு ரத்தம் இருக்கு. இதுதான் இந்த மிகப்பெரிய மரமா அளவு செய்யப்பட்டிருக்கு. இதுதான் மிகப்பெரிய மரம். சரியா மிகப்பெரிய மரம் வந்து கருதப்படுது சிங்கராயவனத்திலேயே. ஓ என்ன சொல்றீங்க? ஏன்னா இது உயரமா இருக்கிறதால மிகப்பெரிய மரமா? திரும்ப இப்போ ஒரு ட்ரிப் தொடங்கி ஒரு 1 hour 2 hours மேலே எடுக்கும். அட்டையிட்ட கடி வாங்கி ரத்தம் வாங்கி வச்சு காலில் இந்த திருப்பி அடுத்த கடிச்சு கொண்டு இருக்காரு காலில். ஓகே அடுத்ததாக வந்து பாருங்க அட்வென்ச்சராக போய் கொண்டு இருக்குது. மிகப்பெரிய கொஞ்சம் களைப்படைஞ்சிட்டேன். இட்ஸ் ஓகே. இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். லக்ஷனா how do you feel? ஓகே நீங்கள் நல்லா இருக்குது. ஓகே நதுசி how do you feel? இதை அவா மட்டும்தான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக நடந்தது. அவாக்கு யாரும் துணாதவே இல்லை. சரிதானே? சிங்கராயா கேர்ள் அவார்ட் வந்து நதுசிக்கு வழங்கப்படுகிறது. ஓகே ஓகே. How do you feel? Okay. Okay. Yeah, okay. ஓகே சூப்பர். நானும் விழுந்தேன். வேறு எல்லாம் சொல்லிட்டு போயிடலாம் ஏதாச்சும் உண்டு. நல்லா இருக்கு. அடுத்தாள் ரைட். அடுத்தாள் சொல்லிட்டு போ. எத்தா வாங்க அழுது போட்டு போ. அடுத்தாள் லைஃப் இஸ் ஆல்வேஸ் கிரீன். அடுத்தாள் ஃபாஸ்டா வா. அடுத்தாள் வா. என்ன சொல்லப்போனா அட்டகடி சாய்வான பாதை. மழை டைம் போகிற நாங்கள் வந்துட்டோம். சரியான சமுதிரம் சரியான ஈரமாக இருக்கும். சும்மா நீங்கள் இப்படி காலை வச்சாலே வளர்க்கிறோம். ஓகே இது எங்களை கேங் வந்துட்டுருக்கோம் நம்ம எல்லோரும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாங்க. சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க நீ. ஓகேயா? அடுத்தாள் how do you feel? சொல்லுங்க விஷ்ணு ஏன் சொல்ல போறீங்களா? நீங்கள் எதையும் மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இது ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஒன் டைம் ட்ரை பண்ணலாம். ஓகே நான் லைவாக காட்டுறேன். கடிச்சு கொண்டு இருக்கேன். இப்போ இது வந்து எனக்கு ரத்தத்துக்கு தெரிஞ்சு
இப்போ இது எப்படி ரத்தத்தை இது வந்து இல்லை வேணாம். இப்போ நான் இதை நான் கையால் எடுக்க போகிறேன். இவ்வளவும் என்னுடைய ரத்தம். இந்த ரத்தத்தை இது வந்து குடிச்சிருக்கு. சரியா? இந்த ரத்தத்தை இதை வேற கொஞ்சம் வாங்கலாம். கொண்டு வாங்கிட்ட கொண்டு வா. இங்கே இவ்வளவும் ரத்தம். ஓகே, 5 வாங்க. அடுத்தது சரியா? இதை நான் இப்படியே எடுக்கிறேன். ஓகேயா? எல்லாம் நில்லு. ஒரு மாதிரி ஒரு பாதையை நான் முடிவு செய்துட்டேன். எல்லாம் சொல்லுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? நேரம் சிங்கராக கணக்குகள் மிச்சம் சாப்பிடுங்காருண்ணா. பல திருளிங்கான அட்டை ரத்தம் குடித்ததை பார்த்துவிட்டு இப்பொழுது நாம் பைட் சாப்பிடுகிறோம். பைட்ஸ் நம்ம எடுத்துக்கொள்ளுங்க. சிங்கராக கணக்கு தேவையான எனக்கு நண்பன் திருவரங்க காணையில் இவர்களுக்காக உறக்கத்தை தியாகம் செய்த ருக்ஸான் இனி வேறு என்ன இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கோ, என்னை பார்த்தாலே தெரியும் நான் அப்படிப்பட்ட நிலைமையில் போய் கொண்டு போகணுன்ட்டு. நான் மலைஞ்செடியெல்லாம் போங்கோ. இதுதான் சிங்கராஜவனம். நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் எப்படி இதை பின் வெக் பண்ணுறது? இங்கே பாருங்க, என்ன சாப்பாடு பாருங்க, உனக்கே தெரியும். ஆனால் நல்லா இருக்குது, ஃபீல் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் என்ன அட்டை பையன் ஓடாதான் இதில் நடக்கிறதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. மழை பெஞ்சு ஒன்று இருக்குது. நீங்கள் வாரண்டா எங்கே கொண்டு வாங்க. காலுக்கும் ஒரு பேக்கை கட்டிக்கணும் வந்தீங்கன்னா உங்களுக்கு அட்டை கிடைக்காது. இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்ததில் எனக்கு எத்தனை அட்டை வந்துச்சோ இல்லையா பார்த்துட்டு வரேன். பாய். அனுபவம், வாழ்க்கை ஒரு அனுபவம் தானே. தம்பி இல்லையோ சிங்கராயா பிரசப்பா மனிதர்களால் நடமாட்டமற்ற ஒரு காடு அட்டை என்ற ஒரு விஷயம் அதுக்கு நீங்கள் உட்பாதாப்போட வந்து அந்த காட்டை ரசிக்கலாம். ருசிக்கலாம். வீடியோ எடுக்கலாம். 1 2 3